ஸோ எஸ் நண்பா ஃபைனலி ஜே ஊசோ பார்த்தீங்கன்னா ரோமன் ரெயின்ஸ் வந்து சேலஞ்ச் பண்ணிட்டு இருக்கிறாரு அந்த டைட்டிலுக்காக. தரமான செக்மெண்ட் எண்டிங்கில் பார்த்து ஸ்மாக் டவுன் எண்டிங்கில் என்னென்னு பார்த்தீங்கன்னா அகைன் வந்து ரோமன் வந்தார். ரிங்குல பார்த்தீங்கன்னா அவங்க வந்து நின்று இருக்காங்க. அகைன் எக்னாலஜ்மெண்ட் வந்து சொல்கிறாரு. பட் அங்கே பார்த்தீங்கன்னா ரோமனை இன்டரப்ட் பண்ணுறாரு நம்மளோட ஜே ஊசோ. ஏன்னா ஜிம்மி ஊசோ பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ஆம்புலன்ஸில் ஹாஸ்பிட்டல் போயிட்டு இருக்கிறாரு. அண்ட் அதை வந்து அவரால் பார்க்க முடியல. திரும்பி அவர் பார்த்தீங்கன்னா ஸ்மாக் டவுனுக்கு வந்துட்டுக்கிறாரு. அண்ட் அவர் பார்த்தீங்கன்னா அழுது வராரு. அண்ட் சோலோ பார்த்தீங்கன்னா போகிறாரு. ரோமன் அனுப்பிச்சி விட்றாரு அவனை போட்டு முச்சு விடுன்ட்டு. சோலோ பார்த்தீங்கன்னா அவர் அடிக்கிறாரு. ஜே ஊசோ போட்டு பழகுறாரு. சேரை எடுத்து கொண்டு வராரு ரிங்குள்ள. ரோமன் அடிக்கலான்னு பார்ப்பாரு. பட் ரோமன் பார்த்தீங்கன்னா அங்கே சோலோ காப்பாற்ற வந்தார் ரோமனை. அண்ட் தென் பார்த்தீங்கன்னா சேரை வச்சு ரோமனை வந்து அட்டாக் பண்ணலான்னு வர்றாரு ஜே ஊசோ. பட் அதை வந்து சோலோவை பார்த்தீங்கன்னா தத்துறாரு. தென் வந்து ரோமன் அங்கே வந்து ஓடிடுறாரு. அண்ட் சோலோ வந்து சம்மடி வாங்குறாரு. சேரை வச்சு பார்த்தீங்கன்னா ஜே ஊசோ வந்து தன்னோட தம்பியை போட்டு பொல வந்து பழகுறாங்க. அண்ட் அழுதுங்கனே இருக்கிறாரு அவர். அவ்வளோ பார்த்தீங்கன்னா ரொம்ப இமோஷனலாக இருக்காரு. சொல்கிறாரு ஏன்டா ஜிம்மி எப்படி பண்ண அப்படின்னு சொல்கிறாரு. தென் இப்போ என்ன இது எல்லாத்தையும் நம்ம வந்து முடிச்சிடலாம். இந்த பிரதரு அது இது எல்லாத்தையும் நம்ம வந்து ஓரம் கட்டி வைப்போம். நம்ம வந்து ஒரு மேட்ச் பண்ணுவோம். நீ நான் மட்டும் இருப்போம். அண்ட் அங்கே வந்து நம்மளோட கதையை முடிப்போம். நான் வந்து உன்னோட கதையை முடிகிறேன். அண்ட் அந்த டைட்டில் வந்து காட்டுறாரு. இன்னுமே பார்த்தா முடியுது. இந்த செக்மெண்ட் லிட்டரலி வேற லெவலில் இருந்தது. அண்ட் எஸ் ஜே ஊசோ வந்து சேலஞ்ச் பண்ணிட்டாரு. பட் ரோமன் இன்னும் அக்செப்ட் பண்ணல. மேபி வரப்போ ஸ்மாக்டவுனில் பார்த்தா அவர் வந்து அக்செப்ட் பண்ணுவார். கதை பார்த்தீங்கன்னா வேற லெவலில் போயின்னு இருக்கு. ஸோ நண்பா என்ன நினைக்கிறீங்க? ஜே ஊசோ வந்து ரோமன் ரெயின்ஸோட இவ்வளோ பெரிய ஸ்ட்ரீக் வந்து அவர் தான் பிரேக் பண்ணாரு. ரோமனே பின் பண்ணிட்டாரு. அண்ட் இப்போ டைட்டிலோட மேட்ச் வந்து நடக்குதுன்னா ஜே ஊசோ வந்து ஃபைனலி டைட்டில் வந்து ஜெயிப்பாங்களா, ரோமனை தோக்கடிப்பாங்களா? என்ன நினைக்கிறீங்க? மறக்காம கமெண்ட் செக்ஷனில் வந்து ஷேர் பண்ணுங்கள். அண்ட் இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ட்ரைபல் கோட் செக்மெண்ட்டில் என்ன நடந்தது ஃபுல் வீடியோ வந்து நான் போட்டிருக்கேன். ஸோ இந்த வீடியோ வந்து பார்க்கலன்னா கண்டிப்பாக வந்து பார்த்துருங்க. செம்ம செக்மெண்ட் அது.